ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் எஸ்டிகே சேனல். நான் உங்கள் மதுரை தமிழ் செல்வி. நம்ம சேனலில் எவ்வளோ கலர்ஃபுல்லாக மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி பாருங்களேன். சூப்பராக இருக்கும். மழை காலங்களில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக கூட சாப்பிட்லாம், இல்லைனா மதியமாக கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் தட்டி அது பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் தட்டிக்கோங்க. அதுக்கு நான் ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம வாஷ் பண்ணாலுமே நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி ஒரு டைம் நம்ம வாஷ் பண்ணிக்கிறணும், அதுதான் நல்லது. இப்போ இதை பீஸ் போட்டு எவ்வளவு ஈஸியாக நம்ம தோல் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சில பேர் இதை உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எங்கள் ஹஸ்பண்டு எவ்வளோ ஈஸியாக உரிச்சு தராரு பாருங்கள். அழகாக ரவுண்டாக பீஸ் போட்டு அழகாக எடுத்துடலாம் பாருங்கள். அவர் உங்களுக்கு காட்டுவார் ஒரு டெமோ மாதிரி. லைட்டாக கட் பண்ணி நம்ம அதை அப்படியே உரித்தோம் அப்படின்னா அழகாக வரும். இப்போது இதை நம்ம கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் பாருங்கள். எவ்வளோ பாருங்கள், பார்க்கும்போதே பன்னீர் மாதிரி இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. குட்டியாக வேணாலும் குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டாச்சு. இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பாருங்கள். இதை மாற்றினதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு சின்ன பூண்டாக ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கேன், தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நிறைய தேவை கிடையாது, இதுக்கு கொஞ்சமாக லைட்டாக இருந்தாவே போதும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அது நல்லா வெடிக்கட்டும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் டு 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஸ்மெல் நல்லாயிருக்கும். பிடிச்சதுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெறும் கடுகு உளுந்தம் பருப்பு மட்டுமே போதுமானது. நல்லா இது நமக்கு வெடித்து வரட்டும். நான் கொஞ்சம் எண்ணெய் காயமே போட்டனால வெடிக்காமல் இருக்குது. இப்போது நல்லா பாருங்கள், நல்லா வெடித்து வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க வெள்ளை பூண்டு போட்டுடலாம். இதை இந்த மாதிரி தட்டி போட்டு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் ஆகணும், லைட்டாக வதக்கிடாதீங்க, நல்லா ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மரவள்ளி கிழங்கை நம்ம போட்டுக்கரலாம். பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நம்ம ஃபுல்லாக வச்சுருந்தேன், சீக்கிரமாக நம்ம கருகிரும். அதனால் போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறையா போட வேண்டாம். கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறம் பத்தலைன்னா கடைசியாக தூவிக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். 2 பொருள் தான். கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலருக்கு சேர்த்துட்டு எல்லா பக்கமும் கலந்து விடுங்க. ஒரு பக்கமாக பிடிச்சிக்கிறோம், அதனால் எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு காரத்துக்கு உங்கள் தகுந்த மாதிரி மசாலா தூள் சேர்த்துக்கலாம், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், கரம் மசாலா சேர்த்துக்கலாம், எதுனா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் லைட்டாக 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். நிறையா போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அவ்வளோதான், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கோங்க. சூப்பரான நமக்கு மரவள்ளி கிழங்கு பொரியல் தயார். எவ்வளோ சூப்பராக ரெடியாச்சு பாருங்கள். அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே டக்கு நமக்கு முடிஞ்சிடும். இப்போ இதில் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா நம்ம வேக வச்சு தாளிக்கலை. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாவே போதும். நமக்கு கிழங்கு வேக ரொம்ப நேரமே எடுத்துக்காது. அதனால் நீங்கள் தெளித்து கூட விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நமக்கு தண்ணி இருக்குது, நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வேக வச்சு நம்ம எடுத்துக்கிறணும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக தனித்தனியாக கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை பாருங்கள். எவ்வளோ அருமையாக நமக்கு வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான்.
நமக்கு இப்போது மரவள்ளி கிழங்கு சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம எல்லாமே வேக வச்சு சாப்பிட்ருப்பீங்க உப்பு போட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அன்றைக்கே தீந்துருச்சு. ஸோ நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனை தட்டிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.